ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சுக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். காலையில் இஞ்சி, மதியானம் சுக்கு, இரவில் கடுக்கா. இதை தினமும் 3 வேளையும் உங்கள் அன்றாட வாழ்வில் சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நோயே வராது. சுக்கு நமது பழங்கால உணவிலிருந்தே பயன்படுத்திட்டு வரோம். எத்தகைய உணவையும் செரிக்க வச்சிடும், நச்சுக்களை முறிச்சிடும், உடல்களையும் உணவு பாதையையும் சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். அத்தகைய சுக்கை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சுக்கில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்ப்போம். புரதச்சத்து, கனிமச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, வைட்டமின் சி, இவ்வளோ இருக்குது சுக்கில். இப்போ நம்ம அன்றாட வாழ்வில் நிறைய பேருக்கு தலைவலி நிறையா இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு சுக்கை நீரில் உரசி 10 போட்டால் சில நிமிடங்கத்திலே பறந்து போயிடும் தலைவலி. தலையில் நீர் போத்திருந்தா கூட அது சரியாயிடும். பெரும்பாலான மக்கள் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை அஜீரண கோளாறு. அந்த அஜீரண கோளாறை சரி செய்ய 1 டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு 1 ஸ்பூன் சுக்கு பொடி கலந்து ஆற வச்சு அதில் தேனோ அல்லது சர்க்கரையோ கலந்து குடிக்க கொடுத்தா அஜீரண கோளாறு நிமிடத்தில் சரியாயிடும். சுக்கு பொடியை உப்பு கூட சேர்த்து தினமும் காலையில் பல்லு விளக்கலாம். அப்படி செஞ்சோம்னா பல் கூச்சம் நீங்கிடும், பற்சொத்தை ஏற்படாமல் தடுப்போம். பல்வலி இருந்தாலும் சரியாயிடும். வாய் துர்நாற்றம் இருக்கவங்களுக்கு வாய் துர்நாற்றம் இல்லாமல் சரியாயிடும். சமீப காலத்தில் பலர் உருளைக்கிழங்கு, முட்டை போன்றவற்றை சாப்பிடுவதால் வாய்வு பிடிப்பால் அவதிப்படுகிறார்கள். அந்த வாய்வு பிடிப்பிலிருந்து விடுபட 1 ஸ்பூன் சுக்கு பொடியுடன் 1/2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து வாயில் போட்டு தண்ணீர் குடித்தால் உடனடி நிவாரணம் பெறலாம். வாரத்தில் 1 நாள் சுக்கு பொடியை சாப்பாட்டோடு சேர்த்துக்கிட்டு வந்தால் நோய்களே இல்லாமல் வாழலாம். முக்கியமாக 40 வயசுக்கு மேற்பட்டவங்க உணவில் சுக்கை சேர்த்துக்கிட்டே வந்தாங்கன்னா வாத நோய்கள், மலச்சிக்கல், ஆஸ்துமா இதிலிருந்து அவங்கள பாதுகாத்துக்கலாம். சுக்கு, மிளகு, தனியா, திப்ளி, சித்திரத்தை போன்றவற்றை பொடி செய்து நீரில் காய்ச்சி குடித்தா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் கபம் இது எல்லாமே சரியாயிடும். வீட்டில் நிறைய சின்ன குழந்தைகள் இனிப்பு பண்டங்கள் விரும்பி சாப்பிட்றதுனால அவங்க வயிற்று வலி ஏற்பட்டு நிறைய பூச்சிகள் உருவாகும். அதை சரி செய்கிறதுக்காக சுக்கை வெங்காயத்தோட அரைச்சி அந்த சின்ன குழந்தைகள் சாப்பிட கொடுத்தா வயிற்றில் உள்ள பூச்சியெல்லாம் வெளியேறிடும். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைகளுக்கு செரிமான கோளாறு, அதை சரி செய்கிறதுக்காக சுக்கை நல்லெண்ணெயில் வதக்கி அதை நல்லா மையாக அரைச்சி தேன் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா செரிமான கோளாறு சரியாயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.